பாண்டிமா, வா பாண்டிமா, சாப்பிடலாம். வேண்டாக்கா, எனக்கு பசி இல்ல. ஏன்? என்ன பாண்டியம்மா, தம்பி முத்துப்பாட்டி வீட்டுல பலமான விருந்தா? விருந்து தயாரா தான் இருந்துச்சு, ஆனா சாப்பிடத்தான் விருப்பம்ல. மனசு சந்தோஷமா இருந்தா தானே சாப்பாடு இறங்கும். கௌரிக்காக பேசின கல்யாண பேச்சோடவே முடிஞ்சு போச்சு. நீதிபதி வீட்டுல கௌரிய வேண்டான்னு சொல்லிட்டாங்க. பாவம் அண்ணக்கொடி அவ புருஷனோட ஆசாசியா கல்யாண பேச்சு பேச நீதிபதி வீட்டுக்கு போயிருக்கா. போன இடத்துல நம்ம வீட்டு பொண்ணையே வேணான்னு சொல்லிட்டாங்க. ஏன் அந்த அம்மா திடீர்னு கல்யாண பேச்ச முறிச்சிட்டாங்கன்னு எங்க யாருக்குமே புரியல. பாவம் அண்ணக்கொடி ரொம்ப மனசுடைஞ்சு போயிட்டா. மனசு உடைஞ்சது நானும் தான் பாண்டியம்மா. நான் சொன்ன மாதிரி கௌரி திரும்ப வக்கீல் வீட்டுக்கு மருமகளா வரதான் போறா. அண்ணக்கொடிக்கு ஆறுதல் சொல்லவே முடியல. ஏன்னா என்னாலேயே இந்த அதிர்ச்சியை தாங்க முடியல. அதான் நேரா நான் வீட்டுக்கே வந்துட்டேன். அண்ணன் எதிரில நான் அழுதா அவளால அதை தாங்கிக்கவே முடியாது. அதான் வீட்டுக்கு வந்து அழலான்னு மனசு நான் இறக்கிக்கிட்டு வந்துட்டேன். நான் அழணும் பெரியத்தா, மனசு விட்டு அழணும். என் மக கௌரிக்கு கிடைக்க வேண்டிய நல்ல வாழ்க்கை கிடைக்காம போயிடுச்சு. நான் அழணும். என் துக்கம் தீர வரைக்கும் நான் அழணும். ஏங்க, என்னங்க இது? நீதிபதி வீட்டு கல்யாண பேச்சு சோத்துல அடிச்ச பந்து மாதிரி திரும்ப வந்துருச்சு. அதே கலக்கம், அதே நடுக்கம் தான் எனக்கும். எல்லாம் நல்லா நடந்து கண்ணெதிரில் ஒரு சரியான வெளிச்சம் தெரிஞ்சுது. திடீர்னு இருட்டி போச்சே. கௌரி தெக்க போனா என் மகன் நீலாவதி வடக்க போய் நல்லா வாழ்வான்னு நான் சொன்ன வார்த்தைக்கு ஆயுசே இல்லாம போயிடுச்சே. கௌரி உமா மகேஸ்வரி வீட்டுக்கு மருமகளா மாறினா உங்க வார்த்தைக்கு மட்டும் ஆயுசு முடியாதுங்க, நீலாவதியோட வாழ்க்கைக்கு ஆயுசு முடிஞ்சு போயிடும். உமா மகேஸ்வரி வீட்டுக்கு மருமகளா போறோம்னு நீலா ஆசாசியா வாழ்ந்துட்டு இருக்கா. அது மட்டும் தவறுனா நம்ம கைய விட்டு அவளும் தவறிடுவாங்க. என் தாலி மேல சத்தியமா சொல்றேங்க, நீலாவதி இல்லைன்னா நானும் இருக்க மாட்டேங்க. போது நிறுத்து. உன் டென்ஷன், உன் பயத்தை, உன் ஆதங்கத்தை நீ சொல்லிட்ட, நான் சொல்லல. ஆமா, நான் சொல்லல. இந்த கல்யாண விஷயத்துல நீலாவதி மட்டும் கனவு காணல, கோட்டை கட்டல. நானும் கனவு கண்டிருக்கேன், கோட்டை கட்டியிருக்கேன். அதை சத்தியமா நான் தவற விட்டுறவே மாட்டேன்.